சரியாக ஒரு 34 வயது மதிக்கத்தக்க ஒருவர் தனக்கு தொண்டையில் பெயின் இருக்குது, வீங்கியிருக்கு, எதையும் விழுங்க முடியல, ஏன் சரியாக பேசக்கூட முடியலங்கிறது ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகுறாரு. அவர் அப்சர்வேஷனில் வச்சுருந்த டாக்டர்ஸ் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் தொண்டையில் உள்ள ஒரு சின்ன பிளட் வெசல், அதாவது ரத்த நாளம் ஒன்று வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் தான் அவர் ஒத்துக்கிறாரு. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தும்மல் வரும்போது தன்னோட முகத்தையும் வாயும் சேர்த்து ஒரே நேரத்தில் மூடியிருக்காரு அப்படின்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் பாலா. வெல்கம் டு 30 செகண்ட்ஸ் ஃபேக்ட். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தும்மல் பற்றி தான் பேச போகிறோம். தும்மல் ஏன் வருதுன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம மூக்கில் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தும்மல் வரும். அது பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால இருக்கலாம், இல்லை டஸ்ட்னால இருக்கலாம், இல்லை புகையாக கூட இருக்கலாம். அப்படி வரக்கூடிய தும்மல் என்ன பண்ணிட்டு போகும் அப்படின்னா, நம்மளோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை ரீசெட் பண்ணிவிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கேயாவது ஒரு முக்கியமான மீட்டிங்லேயோ, இல்லை கிளாஸ் ரூம்லேயோ, இல்லை சொந்தக்காரங்க முன்னாடியோ, இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ தும்மல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிடுவோம். ஆனால் அப்படி பண்ணுறது ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தும்மல் ஒரு பவர்ஃபுல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தும்மும்போது நம்ம வாயிலிருந்தோ இல்லை மூக்கிலேருந்தோ வரக்கூடிய துகள்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 mph ஸ்பீடில் வருது. அதோடு மட்டும் இல்லாமல் 2016 ஒரு மெடிக்கல் ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, தும்மும்போது ஒரு ஃபோர்ஸ் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோர்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் லெவல் ஆஃப் 1 pound ஃபோர்ஸ் பர் ஸ்கொயர் இன்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 1 PSIயில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக நம்ம இன்ஹேல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 0.03 PSIயில் தான் இருக்கும். இந்த PSI என்னன்னு கேட்டிங்கன்னா பவுண்ட் பர் ஸ்கொயர் இன்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5லேருந்து 24 மடங்கு நம்ம தும்மும்போது அந்த ப்ரெஷரானது அதிகமாகுது. அப்படி நம்ம ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்? நம்ம கண் மற்றும் காதில் இருக்கக்கூடிய முடியை விட சின்ன நரம்புகள் என்ன பண்ணால் கண்டிப்பாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல. மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா பிரெயின் அன்யூரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம மூளையில் ஓடக்கூடிய மைன்யூட் அந்த நரம்புகள்னு சொல்லுவோம்ல, அந்த நரம்புகள் கூட வெடித்து நம்ம சர்ஜரிக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தும்மல் வந்துச்சுன்னா